யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா. அந்த யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகணும்னு நினைக்கிற ஆளே இருக்க மாட்டாங்க. யாரை கேட்டாலும் ஒரு முறையாவது அமெரிக்கா போயிட்டு வரணும், ஒரு முறையாவது நியூயார்க்கை பார்க்கணும், ஒரு முறையாவது கலிஃபோர்னியாவை பார்க்கணும், ஒரு முறையாவது வந்து பார்த்தீங்கன்னா டொரண்டோவை போய் டச் பண்ணணும், ஒரு முறையாவது வயகரா ஃபால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து கனவுங்க. நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லை, அது எப்படி சொல்கிறது, வேர்ல்டு வைடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு கனவு. ஏன்னா அந்த நாடு வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் எல்லா விதத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தன்னிறைவு ஒரு முன்னேற்றம் அடைந்த ஒரு நாடு யூஎஸ். அது வந்து பார்த்தோன்னா அது எக்கனாமிக்லியாக இருக்கட்டும், அது டெவலப்மெண்ட்லியாக இருக்கட்டும், அது வந்து பார்த்தோன்னா எஜுகேஷன், அப்புறம் மெடிசன்ஸ், எல்லா விதத்தில் வந்து பார்த்தோன்னா அவனை அடிச்சுக்கிறதுக்கே ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி தாங்க இன்றைக்கி எல்லாமே வந்து பார்த்தோன்னா பாப்புலேஷன் ஆகுது. எல்லாமே வந்து பார்த்தோன்னா எப்படி சொல்கிறது, எல்லாராலுமே பேசப்படுது. நிச்சயமாக அங்கே இருக்கிற மெடிசன், அதாவது நம்ம இந்தியாவில் இருக்கிற மெடிக்கல் கூட அங்கே இருக்காது, அங்கே இருக்காது, மெடிசன் கூட அங்கே இருக்காது. அதே போல் நம்ம இந்தியாவில் மற்ற நாடுகளில் இருக்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் அங்கே இருக்காது. ஆனால் அந்த எப்படி சொல்கிறது, அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு அவங்க வந்து மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க, அந்தளவுக்கு அவங்க 1 by 1 பில்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த யூஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பயங்கரமான ஒரு இயற்கை சீற்றத்தினால அழியுது அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமா? அந்த இயற்கை சீற்றம், அதாவது எந்த நாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ரஷ்யா உக்ரைன் போர் நடக்குது, ரஷ்யா வந்து உக்ரைன் மேலே வந்து போர் செய்யுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் மேலே வந்து ஏதாவது ஒரு நாடு போர் செய்ய நினைக்குது அப்படின்னாலே வந்து பார்த்தோன்னா யூஎஸ் அந்த நாட்டை அழிச்சிருவாங்க. அந்த நாட்டுடைய பிரைம் மினிஸ்டரோ இல்லை அதிபரோ யாராக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா காலி பண்ணுறாங்க. அதுதான் அந்த யூஎஸ்டைய ஒரு பயங்கரமான ஒரு எப்படி சொல்கிறது, மாஸ்டர் மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தன்னுடைய நாட்டை காப்பாற்றுறதுக்காக, தன்னுடைய மக்களை காப்பாற்றுறதுக்காக, தனக்குள்ளே இருக்கிற வளங்களை காப்பாற்றுறதுக்காக அந்த யூஎஸ் என்ன வேணாலும் பண்ணுவான், அவங்க கிட்ட கூட நெருங்க முடியாது அப்படின்ற ஒரு கற்பனை வடிவத்தை வந்து இன்னைக்கு உருவாக்கி வச்சிருக்கிறது தான் யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா. அது நிஜமோ இல்லை நிஜமில்லையோ, அது உண்மையோ இல்லை பொய்யோ, அது வந்து பார்த்தோன்னா யூஎஸ் கூட யூஎஸ் கூட வந்து பார்த்தோன்னா போர் செய்கிறது சாத்தியமோ இல்லை சாத்தியம் இல்லையோ அதெல்லாம் வந்து விட்டுடுங்க. ஆனால் இன்னைக்கு அதாவது எந்த ஒரு நாடை வந்து யூஎஸ் கூட வந்து போர் செய்யணும், யூஎஸ் கூட வந்து பார்த்தோன்னா ஒரு வார் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு அவங்க வந்து எல்லாத்தையும் ஒரு பயங்கரமான ஒரு இமேஜின் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அந்த யூஎஸ் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி ஒரு